ඒ වගේම තමයි ඔබතුමාලා දන්නවා ලංකාවේ නීතිය හැමදාම හොරු කියලා ඇල්ලුවේ ඒ ගම්වල කෙසලකම් කමන අය සම්පිප්පු කොට ගන්න ගන්න. இதுவரைக்கும் உங்களுடைய ஊர்வல்ல கல்லர்கள் என்று சொல்லி பிடிச்சது வந்து வாழக்கூடிய வெட்டி கொண்டு போனவர்களையும் பிற்பட்டு அடிச்சு வந்து போனவர்களையும் அப்படித்தானே அன்றதோலர் ஆட்டபஸ் மகதலாதி இன்னைக்கு அன்றதோலர் வந்த அப்புறம் என்ன நடந்திருக்குது லொக்கு ஹொரு லொக்கு திமிங்கலோ දැන් දැනට අහු වෙනවා. இப்ப வந்து பெரிய திருடர்கள் பெரிய திமிங்கலங்கள் வந்து இப்ப பிடிபடப்படுறாங்க. ඔබතුමා දන්න උතුරුම අනුරාධපුරයේ හිටපු මහා ඇමති හොරකම් කළා අහුවලා අවුරුදු 16ක් දැන් හිරේ. இன்னைக்கு வந்து அனுராபுரத்தில் இருந்த முதலமைச்சர் களவெடுத்து பிடிபட்டு 16 வருடங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ඒ වගේම ඌව පළාතේ මහා ඇමති පගාවරගෙන අහුවලා මාස දෙකමාරක් දැන් රිමාන්ඩ්. அதே மாதிரி ஊவா மாகாணத்தின் முதலமைச்சர் லஞ்சம் வேண்டி பிடிபட்டு இன்னைக்கு 2 மாதங்களா ரிமாண்ட் ஆயிருக்கிறார். වඩක්ක පළාතේ හිටපු මහා ඇමති පිල්ලයන් පාස්කු ප්‍රහාරයේදී රාජපක්ෂලාට උදව් කරා කියන සැකය මත දැන් අත්තරකට අරන් මාසක පැනලා තියෙනවා. கிழக்கு மாகாண முதலமைச்சர் பிள்ளையான் மஹிந்த ராஜபக்சேவுக்கு வந்து வாஸ்து தாக்குதல்ல உதவி செய்திருப்பார் என்று சொல்லி சந்தேகத்துல பிடிபட்டு 2 மாசத்துக்கு மேல ரிமாண்ட்ல இருக்கிறார். තව මර්වින් සිල්ලා කියලා හිටියා චණ්ඩි ඇමතියෙක් රාජපක්ෂලා. அதே மாதிரி மர்வின் சில்வான்னு சொல்லி ஒரு சண்டியர் அமைச்சராக இருந்தார் ராஜபக்ஷ காலத்துல. රජයේ දිනදාරේ ගස්පැන්දේ அந்த அரச ஊழியர்கள் வந்து மரத்தை சுத்தி பேர வச்சது. දැන් මිනිහා රජයේ දේපලක් වංචා කළා කියලා මාස දෙකමාරක් අපනතුව රිමාන්ඩ් එකේ. அவர் வந்து இன்றைக்கு அரச சொத்தை வந்து விநாசப்படுத்தினான்னு சொல்லி தவறான முறையில கையாண்டதான்னு சொல்லி 2 மாதத்துக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். மொட்டு கட்சியோட அமைதியைக் கிட்டியா பிரசன்ன ரணவீர் கி. அந்த மாதிரி மொட்டு கட்சியில ஒரு அமைச்சர் இருந்தார் பிரசன்ன ரணவீர் சொல்லி. අපේ ඔබතුමාට මතකද අර මිරිස් කුඩුමෙන් உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த மிளகாத்தூள் அடிச்சவர் පාර්ලිමේන්තුවේ මිරිස් කුඩු ගැව්වේ. பாராளுமன்றத்துல மிளகாத்தூள் வீசினவர். දැන් එයා හොරකමක් කළා පොලිසියෙන් හොයනවා මාස එකමාරක්. இன்றைக்கு அவர் களவெடுத்து போலீஸ்ல தேடிக் கொண்டிருக்கிறார்கள் 1 மாதமா. දැන් මොකද தත්තේ? இன்னைக்கு என்ன நிலைமை? දැන් ඇමතියා පොලිසියට බයෙන් හැංගිලා ඉන්නේ. இன்னைக்கு அமைச்சர் போலீசுக்கு பயந்து ஒளிச்சிருக்கிறார். ඊට කලින් කොහමද තිබුණේ? இதுக்கு முதல் அப்படி இருந்தது. ඊට කලින් තිබුණේ පොලිසිය ඇමතිවරුන්ට බයෙන් හැංගිලා ඉන්නේ. இதுக்கு முதல் போலீஸ் அமைச்சருக்கு பயந்து ஒளிச்சிருந்தார்கள். ඒව තමයි ඔබතුමාලා කරපු වෙනස්කම්. அது எப்படிதான் நீங்கள் ஏற்படுத்தின மாற்றம். ඒ නිසා මෙන්න මේ වගේ හොඳ වෙනස්කම් ප්‍රමාණයක් අපිට කරන්න පුළුවන් උනේ තමුන්නාසත් ඉසේ කාටේ නන්දුරු නිසා. அதனால இவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இருந்தது நீங்கள் திசை காட்டிக்கு வந்து வாக்களிச்சதால. අද තමුන්නාසලට අපි කියන්න කැමති මේ ජාතිවාදයට ආගම්වාදයට විරුද්ධ ආණ්ඩුව විදියට අපි ජනාධිපතිතුමා උතුරු පළාතට උපරිම වශයෙන් මුදල් වැය කළා තියෙනවා අභිවෘද්ධිය වෙනුවෙන්. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் ஜனாதிபதி அன்றதோடு வடக்கு பகுதிகளை நோக்கி எந்த ஒரு ஜாதிவாதம் அதாவது இனவாதமோ மதவாதமோ இல்லாத ஒரு அரசாங்கத்தோடாக பெரிய ஒரு நிதியை வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள் வடக்குவாதத்துக்காக. අපි යාපනයේ දිස්ත්‍රික්ක විතරක් පුංචි පාරවල් මේ වගේ පාරවල් නෙමෙයි ගම් අස්සේ තියෙන පොඩි පාරවල් හදන්න මේ මාස 8ට වෙන් කළා තියෙනවා රුපියල් කෝටි 200කට වඩා. அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சின்ன பாறைகள் இந்த மாதிரியான பெரிய வீதிகள் இல்ல சிறிய வீதிகளை ஒழுங்குகளை புனரமைக்கிறதுக்காக கோடி தேசிய பணம் 250 கோடிகளுக்கு மேலான 2000 மில்லியன் ரூபாயில வந்து ஒதுக்கி இருக்கிறாரு இந்த பாதைகளை புனரமைக்கிறதுக்காக. ඒ වගේම අපි තව ඔබතුමාලගේ දිස්ත්‍රික්කයේ තියෙන පළාතවල තියෙන එයාපෝට් එක අලුතෙන් පුරුල් කරලා දියුණු කරලා හදනවා. அது மாதிரி உங்களோட பிரதேசத்தில் இருக்கிற பலாலி ஏர்போர்ட்டை வந்து புதிதாக புனர்நிர்மாணிச்சு நாங்கள் நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். ඒ වගේම කුලතිවල තියෙන නන්දිකඩ කරපොහරා තියෙන වටුවාල් පාලම හදන්න අපි කෝටි 200ක් වැය කළා මේ සැප්තැම්බර් වල ඒක හදන්න පටන් ගන්නවා. 200 கோடியையும் ஒதுக்கி இருக்கிறோம். வட்டுவாகல் பாலம் நந்திக்கடலுக்கு ஊடாக காணப்படுகிற அந்த வட்டுவாகல் பாலத்தையும் புனரமைச்சு மக்களுக்கு சேவை வழங்குகிறார். ඒ වගේම කාන්කේසන්තුරේ පරන්තන් මාන්කුලම් වල අලුත් ඉන්ඩස්ට්‍රියල් සෝස් 3ක් පටන් ගන්නවා. அந்த மாதிரி பரந்தன் காங்கேசந்துறை மாங்குளத்துல வந்து 3 கைத்தொழில் போயிட்டு இண்டஸ்ட்ரியல் ஸ்டோர் வந்து ஆரம்பிக்கப்படுது. මොකද අපි දන්නවා මේ යාපනයේ ඉන්න තරුණ දූල පුතාලා ගොඩක් ඉන්නවා කැනඩා ෆ්‍රාන්ස් ස්විට්සර්ලන්ඩ් යන.
இங்கே இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உங்களுடைய புதல்வர்கள் நிறைய பேர் எதிர்பார்க்கிறார்கள் கனடா, பிரான்ஸ், சுவிஸுக்கு போவதற்கு. ඒගොල්ලෝ එකට අවුරුදු 4 5 නාස්ති කරනවා. அவர்கள் அதுக்கான 4-5 வருஷங்கள் வீணடிக்கிறார்கள். ඉතින් යන්න පුළුවන් ටික දෙනාටයි. போகையிலும் கொஞ்சம் பேருக்கு தான். අනිත් අය නිකන් නාස්ති වෙනවා. மற்றவர்கள் வந்து வீணாக போகிறார்கள். දැන් අපි වරායට එයාපෝට් වලට CCTV එකට රේල්වේ එකට පොලිසියට අලුතෙන් ඕන තරම් අවශ්‍ය ප්‍රමාණය උපරිම වශයෙන් අපි බඳව ගන්න. நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த சிடிபிக்கு, போலீஸுக்கு, ரயில்வேக்கு மற்றும் துறைமுகங்களுக்கு வடக்கில் இருக்கிற நிறைய பேரை நாங்கள் நினைச்சுக்கொள்ள இருக்கிறோம். ඒ නිසා අපතුමාලගේ දරුවන්ට කියන්න නිකන් කැනඩාව ගිහිල්ලා ඉන්නේ දුක් විඳින්න නැතුව මේ තියෙන රස්සාවලට එන්න කියලා. அதனால உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்படாம இங்கே இருக்கிற நாட்டுக்கு வந்து குடியான சேவைகள் இணைஞ்சு கொள்ள சொல்லி. ජනාධිපතිතුමා කෝලේද පොලිසියට බැඳෙන්න කියලා යාපනේ ළමයි. ஜனாதிபதி சும்மா சொந்தமா தானே போலீஸுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களை வந்து இணைஞ்சு கொள்ள சொல்லி. එහෙම බැඳෙන එක හොඳයි. அப்படி இணையிறது நல்லது. ඔය මේ පොලිසිය වැඩ කරන රාල්හාමලාගෙන් දැන් ඩියුටි වුණාට පස්සේ කතා කරන්න. இங்க போலீஸ்ல வேலை செய்யறதுக்கு இங்க வேளாண்மை ஆட்களோட கதைச்சு பாருங்க. இந்த மீட்டிங் முடிச்ச பிறகு ඒගොල්ලෝ ඔක්කොම ළඟම නෝනලා තරහ වෙලා ඉන්නේ. அவங்க எல்லாரும் மனைவிமாரும் அவங்களோட கோபத்துல இருக்கிறாங்க. මොකද ඒගොල්ලෝ මේ යාපනේ ඇවිල්ලා වැඩ. ஏனென்றா அவங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேலை. නෝනලා තනියම දරුවොත් එක්ක යුද්ධේ. அங்க வந்து அவங்களோட மனைவிமார் பிள்ளைகளோட போராட்டம் செய்யறாங்க. ඉතින් මෙහි අය මෙහි පොලිසියට කියලා රස්සා බාරගත්තා නම් ඒ මහතුන්ට පුළුවන් ඒගොල්ලන් ගම්මට ගිහිල්ලා ඒගොල්ලන්ගේ දරුවෝ නෝනලා එක්ක ආදරෙන් ඉන්න. அதனால இங்க இருக்கிற இளைஞர்கள் போலீஸ்ல இணைஞ்சு இந்த வேலையை பொறுப்படுத்த அவங்களுக்கு தங்கள ஊர்களுக்கு போய் தங்கள பிள்ளைகளோட மனைவிமாரோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. ඔබතුමා දන්නවා අපි දැන් මේ ඉන්නේ පාස්කු දවස්වල. உங்களுக்கு தெரியும் நாங்கள் இன்னைக்கு இருக்கிறது இந்த மாச காலத்துல. අද අපි ජාතික ශෝක දිනයක් ප්‍රකාශ කරලා තිබෙනවා අතිඋතුම් පාප් වහන්සේගේ මරණය පිළිබඳව. நாங்கள் இன்னைக்கு தேசிய துக்க தினத்தை பிரகடனப்படுத்தி இருக்கிறோம். எங்கள பாப்பரசர் இந்த ஒரு உயிர்நீத்தமைக்காக. ජනාධිපතිතුමා විදේශ මන්ත්‍රීතුමාව යවලක් තියෙනවා පාප් වහන්සේ ශෝකය ප්‍රකාශ කරන්න වතිකන් එකට. ஜனாதிபதி தோழர் வந்து எங்களுடைய வெளிநாட்டுக்கான அமைச்சர் வந்து அந்த அங்கே அனுப்பி இருக்கிறாரு அந்த சோகத்தில் பங்கெடுத்துக் கொள்வதற்காக. ඒ නිසා මම හිතුවා ඔබතුමාට බයිබලෙන් චූටි කතාවක් කියලා. அதனால நான் நினைக்கிறேன் உங்களுக்கு பைபிள்ல இருந்து ஒரு சில கதைகளை சொல்றது. බයිබලේ මෙන්න මෙහෙම පොඩි කතාවක් තියෙනවා. பைபிள்ல இப்படி ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று இருக்குது. ගෙදර ඉන්න එකම බැටළු පැටියා මරන්නේ வீட்டுல இருக்கிற ஒரு එකම එළු පැටියක්. ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து கொள்வதுன்றது ගෙදර ඉන්න පුතා වෙනුවෙන් නෙමෙයි, வீட்டுல இருக்கிற பிள்ளைக்காக இல்ல. අවුරුදු ගාණක් අතුරුදහන් වෙලා හිටපු පුතා ගෙදර ආවම තමයි ගෙදර ඉන්න එළු පැටියා මරලා එයාට කැමරට දෙන්නේ කියලා. பல வருடங்களாக காணாம போயிருந்த ஒரு முதல்வன் வந்து மீண்டும் வீட்டுக்கு வந்ததால அவருக்கு அந்த ஆட்டினை கொண்டு அவருக்கு ஏதாச்சும் சமைச்சு கொடுக்கிறதுக்காக. අපි උතුරු පළාත දිහා බලන්නේ එහෙමයි. நாங்கள் வடக்கு மருதி மக்களையும் பார்க்கிறது அந்த வகையில தான். උතුර කියන ලංකාවට නැති වෙලා අතුරුදහන් වෙලා තිබිච්ච පුතා වගේ දෙයක්. நாங்கள் பார்க்கிறது இலங்கையில வடக்கு என்பது இலங்கையிலிருந்து மறைஞ்சிருந்த ஒரு பகுதியாகத்தான். ඒ නිසා ඔබතුමාලගේ ප්‍රදේශය දියුණු කරන්න, ගොඩනගන්න ජනාධිපතිතුමා ඇතුළු අපි ආණ්ඩුව තොන් ගණන් මුදල් වැය කරන්න ලෑස්ති. நாங்கள் வந்து இந்த வடக்கு பகுதிக்கு வந்து வடக்கு பகுதியை கட்டியெழுத்துறதுக்கு அபிவிருத்தியில மேற்கொள்வதற்கு ஒரு ஜனாதிபதி தலைமையில ஒரு பெரிய கொள்கணக்கில முதல்ல ஒரு தயாராக இருக்கிறோம். ඒ නිසා ඔබතුමාලට අපි අවසාන වශයෙන් ඉල්ලීමක් කරනවා. நாங்கள் அந்த வகையில உங்கள்கிட்ட இறுதியாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். ඔබතුමාලා හදපු ජනාධිපති මහා ආණ්ඩුවයි හරියට වැඩ කරගෙන යනවා. நீங்கள் உருவாக்கிய மத்திய அரசாங்கம் ஜனாதிபதி சரியான முறையில வேலை செஞ்சு கொண்டு போறோம். එහෙනම් ඊට ගැළපෙන ගමේ ආණ්ඩුවක් හදන්න ඕන 6 වෙනිදාට. அதனால அதற்கு பொருத்தமாக இருக்கிற ஊர்ல இருக்கிற ஒரு கட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். வருங்கால தேர்தலில் ඒ ගමේ ආණ්ඩුව හදද්දී මොකද්ද හිතන්න ඕන? இந்த ஊர்ல இருக்கிற அரசாங்கத்தை அமைக்க என்ன யோசிக்க வேண்டும். දැන් මම දන්නවා ඔය කොළඹ පැත්තේ හිටපු ප්‍රාදේශ භවන සභාපතිලා නගරාධිපතිලා ගත්තොත් එහෙම පට්ටම පට්ට හොරු. எனக்கு தெரியும் இந்த பிரதேசத்துல இருக்கிற பிரதேச சபையில இருக்கிற தலைவர்கள், அதாவது மற்ற அரசியல்வாதிகள் எடுத்த அவங்க சரியான கல்லர்கள். ආ විනාඩි 5ක් ඉන්න පුළුවන් නේද? 7 ඉවර කරමු. இன்னொரு 5 நிமிஷம் இருக்கே இருந்தாலே நான் ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடுவேன். 7 மணிக்கு முடிச்சிடுவேன்.
නැත්නම් ඔය වගේ කතා කරනොත් නේද? நான் அதுக்கு மேல கதைச்சா ඔතුමාට ගොඩාක් මහන්සි. உங்களுக்கு சரியா கஷ்டமா இருக்கும். ඒ නිසා අපි දන්නවා කොළඹ පැත්තේ හිටපු සභාපතිලා නගරාධිපතිලා ගොඩක් පොරු. எனக்கு தெரியும் கொழும்பு பக்கம் இருக்கிற அந்த தலைவர்கள், பிரதேச சபை தலைவர்கள், நகர சபை தலைவர்கள் சரியான திருடர்கள். මේ උතුරු පළාතේ හිටපු ප්‍රාදේශ සභා සභාපති නගරාධිපතිලා මොනවා කියයි? இந்த வடக்கு பகுதியில் இருந்த பிரதேச சபை தலைவர்களும் நகர சபை தலைவர்களும் எப்படியானவர்கள்? ඒගොල්ලෝ තොරකම් කරාද? அவர்களும் கடமெடுத்தார்களா? කියන්න බලන්න. சொல்லுங்க பாப்போம். පාරක් හද බෝක්කුවක් හදන්න සිරිඳිකොට 100ක් දුන්නම 125ක් සාක්කුර දාගත්ත කට්ටිය මේ හිටියද? இந்த வீதிகளை புடங்க வைக்கிறதுக்கு, காண புடங்க வைக்கிறதுக்கு 100 பேக்கெட் சீவந்து கொடுத்தா அதுல 50 பேக்கெட் கொக்கர்ல போட்டிருந்தார்கள். இருக்கிறார்களா? හිටියද ඒක? அப்படி இருந்தார்களா? ඉරිකා හිටියා නේද? වේට් පාලර් කාලේ බයිසිකලෙන් ගිහිල්ලා සභාපතිතුමාට පස්සේ මොන්ටේරකන් ගිහපු කට්ටිය ඉන්නවද? වේට් පාලර් කාලේ බයිසිකලෙන් ගිහිල්ලා வேட்பாளர் காலத்துல வந்து சைக்கிள்ல போயிட்டு සභාපති වුණාට පස්සේ தலைவர்கள் ஆகினா பிறகு මොන්ටේරෝ ගත්ත කට්ටිය මෙහෙට ඉන්නවද? මොන්ටේරෝ ஜீப் வாங்கினார்கள் இருக்கிறார்களா? ඉන්නවද එහෙමයි? அப்படி இருக்கிறார்களா? එහෙම තමයි දකුණේ ගොඩක් ඉන්නේ. அப்படியானவர்கள் அந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறார்கள். දැන් බලන්න මෙහෙත් ඉන්නව නේද? இங்க பார்த்தா இங்கேயும் இருக்கிறார்கள். හැබැයි මෙහෙ තව කට්ටියක් හිටියා. ஆனா இங்கே இன்னொரு விதமான ஆட்கள் இருந்தார்கள். විශේෂයෙන්ම අර තමිල් අරසු කට්ටියගේ. பிரதானமா இந்த தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள். මේ තමිල් අරසු කට්ටියගේ හිටපු සභාපතිලා සමහරු අමමම කම්මැලියු. இங்கே தமிழரசு கட்சியிலே இருந்த தலைவர்கள் வந்து மிச்சம் சோமாரிகளாக இருந்தார்கள். සල්ලි ඩොන් ගානක් තිබ්බම මෙලෝ වැඩක් කරන්නේ නැහැ. பணம் வந்து தொன் கணக்கில் இருந்தாலும் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். මම හරිද? நான் சொல்றேன் சரியா? අයි මොකොත් වැඩ කරන්නේ නැහැ. ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். ඡන්ද ලැබුණාම එනවා ගමට. அந்த தேர்தல் கிட்டினா ஊருக்கு வருவார்கள். ඇවිල්ලා තමිල් උරුම කියනවා. வந்து தமிழ் உரிமை என்றுவார்கள். තමන්නාසත් ඇහවහලා ඡන්ද දෙනවා. நீங்களும் தேடி கொண்டு போய் ஓட் போடுவீங்க. ඉතින් ඒගොල්ලෝ ආයෙ ගිහිල්ලා මම ඉන්නවා. அதுக்கப்புறம் அவங்க போயிடுவார்கள். අර මාන සභේ මාමතුමා හිටියේ නේද? இந்த மாநகர சபை முதலமைச்சர் இருந்தார் தானே? විග්නේශ්වරන් නාමතුමා விக்னேஸ்வரன் அமைச்சர் අවුරුදු 5ක් කැමතිකම් කළා. 5 வருஷம் அமைச்சு பதவியில் இருந்தாரு. වැඩ කළා. ஏதாவது வேலை செஞ்சாரா? මිනිස් වැඩ කළේ නෑ ඉල්ලේ. வேலை செஞ்சாரா? வேலை செய்யலதானே? නේද? ආණ්ඩුවට බඩපණ හැමේ ගියා. அரசாங்கத்துக்கு ஏசி கொண்டு அங்காளி வெங்காளி போனாரு. සල්ලි කෝටි ගණන් ඉතුරු වුණා. கோடிக்கணக்கில் வந்து காசு மிச்சமாகிறது. අද ලංකාවේ මුදුනේ හැදිලා තියෙනවා වේගෙන් වැඩ කරන ආණ්ඩුවක්. இன்றைக்கு வந்து இலங்கையில மத்திய அரசாங்கம் ஏற்பட்டு மிகவும் வேகமாக வேலை செய்கிற ஒரு அரசாங்கம். අපි ලෑස්ති සල්ලි ටොන් ගණන් මුදුනට එවන්න ඔබතුමාලා ගම්බීම් හදන්න. நாங்கள் தயாராக இருக்கிறோம் வடக்கு நோக்கி பெரும்பாலான பொன்கணக்கில் நிதியை ஒதுக்குறதுக்கு. මේ අම්මලා දන්නවා පාරල් බෝක්කුවට වඩා වැඩගත් ප්‍රාදේශ බවට තමයි එන්නේ මුල්පල්ලි මොන්ටිසෝරි. அம்மா தெரியும் பிரதேச சபையில தோன்றினால் இந்த பாதைகள் விதிகளை விட முன்பள்ளியில் தேவைகள் இருக்குன்னு சொல்லி මුල්පල්ලි වල උගන්වන ටීචර් කෙනෙක්ගේ පඩිය කීයද? முன்பள்ளியில படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர் சம்பளம் எவ்வளவு? රුපියල් 6000යි. 6000. ඒක නැවුවොත් වැඩි මසාදයක්වත් බදින්න හම්බෙන්නේ. அந்த 6000த்தை பார்த்தா கல்யாணமும் கட்டிக்கொள்ளேன். සාරියක්වත් ගන්න අමාරුයි නේද? ஒரு சாரியை கூட வாங்கி கொள்வது கஷ்டம் இல்லை. දැන් අපි අධ්‍යාපන ඇමතුමි අගමැති හර්නිය අමරසූරිය. இன்றைக்கு எங்களுடைய கல்வி அமைச்சர் பிரதமர் கமனியம் தோழி அவர்கள். එයාට ලොකු සලස්වක් තියෙනවා. அவருக்கு வந்து சிறந்த ஒரு அவதானம் இருக்குது. අපි ජනවාරි මාසෙදල මේ මුල්පල්ලි වල ඉන්න ටීචර්ස්ට අධ්‍යාපන විද්‍යාපීඨවලට දාලා ඒගොල්ලන්ට අපි උගන්වන්න පටන් ගන්නවා. நாங்கள் ஜனவரி மாசத்துல இருந்து முன்னிலையில படிப்பிக்கிற இந்த ஆசிரியர்களை தேசிய கல்வி கல்லூரியில் இணைச்சு அவர்களுக்கான ஒரு கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். අවුරුදු 2ක් ඒගොල්ලන්ට උගන්වනවා. அவங்களுக்கு 2 வருஷத்துக்கு ඊට පස්සේ ඒගොල්ලෝ රජයේ ස්ථිර සේවකයෝ වගේ කරගන්නවා. அதுக்கப்புறம் அவங்களை அரசாங்கத்துல பெர்மனன்ட் உத்தியோகத்தர்களாக நினைச்சு கொள்வோம். වැටුප් වැඩි වෙනවා. அவங்க இந்த சம்பளத்துல வந்து அதிகரிப்போம். හැබැයි ඒගොල්ලෝ ඉස්කෝල වලට යවන්නේ ආයි මොන්ටිසෝරි උගන්වන්න එනවා. அவங்களை வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம். திரும்பவும் இந்த முன்பள்ளிகளுக்கு நாங்கள் நினைச்சு கொள்வோம். ඇයි මේ යාපනයේ ලේවල මොනවද තියෙන්නේ? இந்த யாழ்ப்பாண இடத்துல என்ன இருக்குது? ඉගෙන ගන්න එක නේද?
படிக்கிறது தானே. යුද්ධ කාලේ මේ යාපනයේ යුද්ධ තියෙන කාලේ யாழ்ப்பாணத்துல யுத்தம் இருந்த காலத்துல මට ඒක ආශ්‍රය කෙනෙක් කියලා තියෙනවා எனக்கு ஒரு ஆசிரியர் சொல்லி இருக்கிறார், උඩින් ප්ලේන් එනකොට යුද්ධ කාලේ மேல மேல விமானம் வரைக்க யுத்த காலத்துல තාත්තා කියලා දුන්නේ කියලා තිබුණේ එකම එකයි කියලා. அப்பா தனக்கு சொல்லி தந்தது ஒன்றே ஒன்றுதான் என்று சொல்லி ස්කූල් බෑග් එක පිටේ දාගෙන හැංගෙන්න කියලා. ஸ்கூல் பேக்கை தோல்ல போட்டுக்கொண்டு ஒழிக்க சொல்லி. ඒ නිසා ඔබතුමාලගේ ලේවල තියෙන අධ්‍යාපනය. அதனால உங்களோட ரத்தத்துல இருக்கிறது கல்விதான். එහෙනම් මහා ආණ්ඩුව අධ්‍යාපන උදව් කරනකොට அதனால மத்திய அரசாங்கம் கல்விக்கு உதவி செய்யும் போது මේ වලිකාව ප්‍රාදේශ භාවයේ මොන වගේ කට්ටියක්ද ඉන්න ඕන? இந்த மலையாளம் பிரதேச சபையில எவ்வாறானவர்கள் இருக்க வேண்டும்? ඒ උඩින් ආණ්ඩුවෙන් දෙන දේ අරගෙන වේගෙන් හොඳට වැඩ කරන්න පුළුවන්. மேலே இருந்து மத்திய அரசாங்கத்துல கொடுக்கிறத எடுத்துக்கொண்டு வேகமாக வேலை திட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர்கள். බොරු වීඩියෝත් මොකද වෙන්නේ? கலர்கள் இருந்தா என்ன நடக்கும்? අපරාධ වෙනවා. எல்லாம் அநியாயமா போகும். කම්මැලි හිටියොත් මොකද වෙන්නේ? சோம்பர்கள் இருந்தா என்ன நடக்கும்? නාස්ති වෙනවා. எல்லாம் மிரியமாக போகும். එහෙනම් උඩ තියෙන එන්ජිමට ගලපෙන ගමේ එන්ජිමක් ඔබතුමාලා 6 වෙනිදා හදන්න ඕන. அதனால மேலே இருக்கிற இன்ஜினுக்கு பொருத்தமான ஊர்ல இருக்கிற இன்ஜினை வந்து நாங்கள் தேர்வு செய்ய வேண்டும். ඒ නිසා අපි සුරේන් සහෝදරය ඇතුළු அதனால இங்க இருக்கிற சுரேந்திரர்கள் உள்ளடக்கலாக நல்ல ටීම් එකක් ඉදිරිපත් කරලා තියෙනවා. நல்ல ஒரு டீமை வந்து நாங்கள் முன்வைச்சிருக்கோம். අපි වේට්පාලාලා ගොඩක් ඉදිරිපත් කරලා ඔක්කොම හොඳ අය. நாங்கள் வேட்பாளர்களை முன்வைச்சிருக்கிறவர்கள் அனைவரும் நல்லவர்கள். අපේ සමහර සුරේන් සහෝදර වගේ අය ගත්තොත් අපි ජය පරාජය දෙකම කාලේ වැඩ කරපු අය. நாங்கள் இங்கே இருக்கிற சுரேந்திரர்கள் ஆகியோர் எடுத்தால் எங்களுடைய வெற்றி தோல்வி 2 காலத்துல இவங்களோட சேர்ந்து வேலை செய்தவர்கள். සමහර සහෝදර සහෝදරයන් ඉන්නවල දේශපාලනය කරලාම නෑ මේක කලින්. சில சோழர்கள் இருக்கிறார்கள் இதுவரை காலம் எந்தொரு அரசியலும் செய்யாதவர்கள். ඒ දැන් තමයි දේශපාලනයට එන්නේ. அவர்கள் இப்பத்தான் இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். අපි ඒගොල්ලන් ගැන වග කියනවා. அவர்கள் தொடர்பாக நாங்கள் பொறுப்பெடுக்கிறோம். ලංකාවේ විනයගරුකම දේශපාලන පක්ෂ මොකක්ද? இலங்கையை பொறுத்தவரையில ஒரு சரியான நடைமுறையில அரசியலை முன்னெடுத்துக் கொண்டு போகிற இருக்கிற கட்சி என்னது? දේශීය මක්කල ශක්තිය. தேசிய மக்கள் சக்தி. ඒ නිසා මෙතන ඉන්න කවුරු හරි කෙනෙක් වැරද්දක් කළොත් මොකද කරන්නේ? அதனால இங்கே இருக்கிற ஒரு ஆள் ஏதோ ஒரு குறை செஞ்சா என்ன செய்யறது? අපි විනය ක්‍රියාමාර්ග ගන්නවා. அவர்களுக்கு எதிராக நாங்கள் வந்து சரியான விசாரணைகளை முன்னெடுப்போம். ඒ නිසා ඔබතුමාලා බය වෙන්න එපා. அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். මොකද අනුර සහෝදරයා යන පාර තමයි මේ හැම අපේක්ෂකෙක්ම යන්නේ. அது இந்த அன்றதோட சொல்ற பாதையில தான் இங்கே இருக்கிற அனைத்து வேட்பாளர்களும் செல்வார்கள். ඒ නිසා අද ලංකාවේ දෙමළ සිංහල මුස්ලිම් පුංචි මිනිස් එකතු වෙලා ලංකාව හදන්න පටන් ගන්න තියෙනවා. இப்பொழுது இலங்கையை வந்து தமிழர் சிங்களவர் முஸ்லிம் என்ற சாதாரணமானவர்கள் இணைந்து கட்டியெழுத்த முனைந்திருக்கிறார்கள். ඒකට අර පරණ හුරු බය වෙලා තියෙනවා. அதற்கு பழைய கல்லர்கள் வந்து பயம் கொண்டிருக்கிறார்கள். ඒ නිසා පිල්ලයන් පාස්පෝර්ට් සම්බන්ධ කියලා අත්තල කොට ගත්තම රනිල් තමයි ඉස්සෙල්ලාම කෝල් කරා. அதனால்தான் வந்து பிள்ளையால் பாஸ்போர்ட் தொடர்பாளர் என்று கைது செய்யப்படைக்க ரணில் தான் முதலாவதாக கோல் பண்ணுவது. එහෙම නේද? அப்படித்தானே දැන් පිල්ලයන්ගේ ලෝය විදිහට වෙලා තියෙන්නේ රාජපක්ෂගේ ගෝලයා ගම්මපිල. இப்போது வந்து பிள்ளையார் இந்த வழக்கறிஞரா வந்திருக்கிறாரு ராஜபக்ஷ என்ற கூடையா கம்பன்வில. පරණ හොරු ඔක්කොම එකතු වෙනවා එහෙ. அதனால வந்து பழைய கல்லர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கொள்ளுகிறார்கள். දැන් මෙහෙත් එහෙම වෙලා இன்று இங்கேயும் அப்படி நடக்குது. සුමන්තරන් මහත්තයා சுமந்திரன் ஐயா ACTC එකේ අය ගජේන්ද්‍ර කුමාර් பொன்னம்பல ராஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் තවත් පක්ෂවල කට්ටිය இன்னும் வேற வேற கட்சியினர் අපේ දේශීය මක්කල් ශක්ති ලේට් පාලනට බයිනවා. எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி வேட்பாளருக்கு பேசுகிறார்கள். අපි මොන වරද්දක් කරාද? நாங்கள் என்ன குற்றம் செய்தவர்கள் சொல்லி දැන් මේගොල්ලෝ බහුවේ ඡන්දේ පෙරදුනා. அவர்கள் வந்து கடந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர்கள். දැන් බලන්න චුට්ටියරි ජාතිවාදී කියලා අල්ලගෙන නටන. இப்ப பார்க்கிறார்கள் சின்ன ஒரு இனவாத துண்டை பிடிச்சு கொண்டு ஆடுறதுக்கு. දැන් එලිපට් පාසල ලුණු හදන්න පටන් ගත්ත මාස 4යි ආණ්ඩුවට. 4 மாத அரசாங்கத்துக்குள்ள எலிபன் பாசல வந்து நாங்கள் இப்ப வந்து உருவாக்கி கொள்றதுக்கு முயற்சிக்கிறோம். දැන් සුමන්දිර මහත්තයා ලුණු වල රස නෙවෙයි නම හොයන්නේ. ஆனா இப்ப வந்து சுமந்திரன் அவர்கள் உப்புல வந்து சுவையே இல்ல பேரை தான் தர்றாரு. ට්‍රාන්ස්ලේෂන් ඕකේ. හරි. ලුණු වල මේ අම්මලා අක්කලා හොයන්නේ රසද නමද? இந்த உப்பை பொறுத்த வகையில இங்க இருக்கிற அம்மாக்கள் தேர்வது வந்து பெயரையா அல்லது சுவையா? සුමන්දිරන් මහත්තයා කියනවා dulu nanti kamar තමයි කියන්නේ. සුමන්දිරන් මහත්තයා හොයන්නේ ලුණු වල රස නෙමෙයි නම.
சுமந்திரன் தேர்றது வந்து உப்பில வந்து சுவையே இல்லை பேர் දැන් එතුමාට ඒ ලුණු වල එන්නේ සිංහල රසද? அவனுக்கு அந்த உப்பில இருக்கிற சுவை வந்து சிங்கள சுவையா. දැන් මේ මොන හරි ජාතිවාදී කැලලක් අල්ලගන්න හදන්නේ. இப்ப ஏதாவது ஒரு இன பேரை ஒரு பொந்த பிடிச்சுக்கொள்ள பாக்குறாங்க. අද උතුරේ තියෙන ලොකුම දෙමළ පක්ෂය මොකක්ද? இப்ப வடக்கில இருக்கிற பிரதான தமிழ் கட்சி என்னது? තමිල්නාඩු සුකච්චිද? தமிழரசு கட்சியா? ඒ හිස්ටරි. அது வந்து பழைய வரலாறு. ඔබතුමාලා උතුරේ තිබෙන ලොකුම දෙමළ පක්ෂය බවට දේශීය මක්කල් ශක්තිපත් කරලා තියෙනවා. நீங்கள் வடக்கில் இருக்கிற பிரதானமான தமிழ் கட்சி இருக்கிறவர்களே தேசிய மக்கள் சக்தியை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். නුවරඑළියේ තියෙන ලොකුම දෙමළ පක්ෂය මොකක්ද? நூறலியில் இருக்கிற பிரதானமான தமிழ் கட்சி என்னது? තොණ්ඩමෑන්ගේ පක්ෂයද? தொண்டமான இந்த கட்சியா? නෑ දේශීය මක්කල් ශක්තිය. தேசிய மக்கள் சக்தி. දැන් ලංකාවේ ලොකුම දෙමළ පක්ෂය දේශීය මක්කල් ශක්තිය. இப்ப இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய தமிழ் கட்சி தேசிய மக்கள் சக்தி. ලංකාවේ ලොකුම මුස්ලිම් පක්ෂය මොකක්ද? இப்ப இலங்கையில் இருக்கிற பிரதான முஸ்லிம் கட்சி என்னது? අර එහෙට මෙහෙට පණින රිෂාඩ් මහත්තයාගේ පක්ෂයද? அங்கால இங்கால பாயிர சகோதரட்ட கட்சியா? හකින්ගේ පක්ෂයද? அல்லது ஹக்கீமுடைய கட்சியா? නෑ දේශීය මක්කල් ශක්තිය. இல்ல தேசிய மக்கள் சக்தி தான். ලංකාවේ සිංහල මිනිස්සුන්ගේ ලොකුම පක්ෂය මොකක්ද? இப்பொழுது இலங்கையில சிங்கள மக்களுடைய பெரிய கட்சி என்னது? අර රාජපක්ෂගේ හොරකම් කරන මොට්ටු කට්ටියද? ராஜபக்ஷர்கள் களவெடுத்த அந்த மொட்டு கட்சியா? එකට තියෙන 2.5යි. இப்ப இருக்கிறது 2.5 தான். අද ලංකාවේ සිංහල මිනිස්සුන්ගේ ලොකුම පක්ෂය දේශීය මක්කල් ශක්තිය. இப்ப இலங்கையில இருக்கிற சிங்கள மக்களுடைய பெரிய கட்சியும் தேசிய மக்கள் சக்தி தான். ඒ නිසා ආයේ මේ රටේ ජාතිවාදය ඉන්නේ නැහැ. அதனால இனி இலங்கையில இனவாதம் என்றது வராது. ඒ නිසා අද සිංහල දෙමළ මුස්ලිම් අපි ඔක්කොම එකට එකතු වෙලා ඉන්නේ. நாங்கள் சிங்கள தமிழ் முஸ்லிம் அனைவரும் இன்று ஒன்றாக இணைந்திருக்கிறோம். එකතු වෙලා එක ගේමක් ඉල්ලලා තියෙන්නේ. இணைஞ்சு ஒரு கேமை தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம். ඒක තමයි රාජපක්ෂල වික්‍රමසිංහල වගේ රට කාපු හොරුම්ම ලංකාවේ පන්නන සටන අපි පටන් ගන්න තියෙන්නේ. நாங்கள் இந்த இலங்கையை களவெடுத்த ராஜபக்ஷ போல கல்லர்களை வந்து துரத்துவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ඒ වගේම ලංකාවේම ඉන්න ජාතිවාදීන්ව පරාජයට පත් කරන ඡන්දය තමයි මේ හායවෙන්න තියෙන්නේ. அந்த மாதிரி இந்த இலங்கையில இருக்கிற இந்த கல்லர்களை வந்து தோற்கடிக்கிறதுக்கான ஒரு தேர்தல் தான் வந்து இந்த 6ஆம் தேதி நடக்க இருக்கிறது. ඒ නිසා අපි ඔබතුමාට වගකීමක් කියනවා ආයෙ නැවත වතාවක් ලංකාවේ යුද්ධෙන් නැත්නම් ජාතිවාදයෙන් නැත්නම්. அதனால உங்களுக்கு நாங்கள் உறுதியா சொல்றது இந்த இலங்கையில யுத்தம் வரப்போறது இல்லை, அது மாதிரி இனவாதம் வரப்போறது. ඒ නිසා අපි ඔබෙන් ඉල්ලා සිටිනවා 6 වෙනිදාට මේ වලිකාමන් ප්‍රාදේශ භාව සුරේන්ද්‍රවලට මේ කට්ටියට දෙන්න. அதனால நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த 6ஆம் தேதி இந்த பிரதேசமே வந்து சுயேந்தோட அணியினருக்கு கொடுக்க சொல்லி. British sure. එහෙනම් වෙච්චියෝඩු සන්දේ ෆෝන් thank you. அதனால நாங்கள்